ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு அனினியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு ஃப்ரிட்ஜோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக அமேசானில் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேங்க, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ். பார்த்துட்டிங்கன்னா பழைய ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ புது ஃப்ரிட்ஜ் அம்மா வீட்டுக்காக வாங்கியிருந்தோம். ஃப்ரிட்ஜ் வந்து 14,987 ருபீஸ் தான். பார்த்துட்டிங்க, அந்த அமௌண்ட்டுக்கு வர்த்தாக ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரிட்ஜு. நிறைய ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்க லுக் வைஸாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ரேக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சைட்லேயும் நிறைய ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கும் நிறைய ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்குள்ளவே அந்த நம்ம ஐஸ் ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் எக் வைக்கிற அந்த பிளேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட கீயும் இதுக்குள்ளேயே கொடுத்துட்டாங்க. வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல பெரிய பாக்ஸாகவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரீஸ் பண்ணுற இடத்துல பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் ஓவர்ஃப்ளோ ஆகும். ஸோ அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தனியாக ஏதோ ஒரு லிக்விடெல்லாம் கொடுத்துருக்காங்க. பால் பாக்கெட் வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ரேக் இருக்குது. இதில் இந்த மாதிரி ஹேங்கிங் ரேக்லாம் இருக்குது நிறையா. ஸ்டோரேஜ் வந்து இதில் நல்லா பண்ணிக்கலாங்க. நம்மளே வந்து கூலிங்லாம் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வெளியிலலாம் வந்து தண்ணி, இப்போ ஒரு சில ஃப்ரிட்ஜில் தண்ணி வடியும் இல்லையா, ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் இதில் இல்லை. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நல்லா ஒரு இதாக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ ஹையர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.